அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடல் அலைகள் தாளாட்டும் ராமேஸ்வரத்தில் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து அறிவியல் மேதையாக அவ்வளையில் பேர் பெற்று இந்தியாவின் உயர்ந்த பதவியான ஜனாதிபதி பதவியில் அமர்ந்து வளரும் இளம் தலைமுறையினர் மின்னூட்டும் சாதனைகளை படைக்க வழிகாட்டிய அக்கினி சிறகுகளை தந்த ஒரு சகாப்தமாக திகழ்ந்த மண்ணின் மைந்தர், விண்ணின் வித்தகர், மக்களின் மனதை கொள்ளை கொண்டவர், இந்தியாவின் ஏவுகணை நாயகன், இளைஞர்களின் வழிகாட்டி, நம் உள்ளத்தில் வாழும் முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ அப்துல் கலாம் அவர்களை பற்றி ஒரு சில வார்த்தை பேச முன்வந்துள்ளேன். டாக்டர் APJ அப்துல் கலாம் அவர்கள் 1931ஆம் ஆண்டு அக்டோபர் 15ஆம் நாள் ராமேஸ்வரத்தில் பிறந்தார். அவரது முழு பெயர் ஆவுல் பக்கீர் ஜெயினுல்லாபுதீன் அப்துல் கலாம். ஏவுகணைகளை தயாரித்ததோடு கலாம் நின்றுவிடவில்லை. போலியோ நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு குறைந்த கணத்தில் உலோக கருவிகள், இதய நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பேஸ் மேக்கர் போன்றவற்றை கண்டுபிடித்துள்ளார். சிறந்த இசை மேதை எனது பயணம் என்ற கவிதை தொகுப்பின் ஆசிரியர் நம் கலாம் அவர்களே. கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த போதும் அதற்பின்னும் அவரது சிந்தனை எப்பொழுதும் மாணவர்கள் மற்றும் இளைஞர்களை பற்றியே இருந்தது. மாணவர்கள் நம் நாட்டின் எதிர்கால தூண்கள் என்று மாபெரும் நம்பிக்கை கொண்டிருந்தார். அதற்காக மாணவர்களிடத்தில் தன்னம்பிக்கையை ஏற்படுத்த கனவு காணுங்கள். அந்த கனவு உறக்கத்தில் வரும் கனவாக இருக்கக்கூடாது, உறக்கத்தை விரட்டும் கனவாக இருக்க வேண்டும் என்று எடுத்து கூறினார். கனவுகள் அசாத்தியமானதாக இல்லாவிட்டால் அது நம் திறமையுடன் சமரச செய்வதாக மாறிவிடும் என்று கற்று தந்தவர். தோல்வியை தோற்கடிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்ற பதட்டம் இல்லாமல் இருப்பதை வெற்றி பெற சிறந்த வழி என்று எடுத்து கூறினார். கலாம் அவர்கள் இந்த மண்ணுலகை விட்டு சென்றாலும் அவர் விதைத்த விதை காலங்காலத்துக்கும் ஆழமாய் நிற்கும் என்று துளியளவும் சந்தேகமில்லை. கலாம் கண்ட கனவென்றும் கலையாது, அவைக்குரிய தந்த லட்சியங்கள் தொலையாது. அவர் சொன்னபடி சேர்த்துள்ள பாரதம். அவையால் மாணவராகிய நாமும் அவர் விருப்பப்படி உழைத்து அவர் கனவை மெய்ப்பட செய்ய வேண்டும் என்று உறுதி கொள்வோமாக. வாய்ப்பிற்கு நன்றி.